வெல்கம் டு ஈஸி லைஃப். நம்ம இன்னைக்கு பொங்கல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பொங்கல் பண்றதுக்கு 1 கப் பச்சரிசி எடுத்துக்கேன். அதோட பாசிப்பருப்பு 1/2 கப்பு. அரிசி 1 கப்னா பாசிப்பருப்பு வந்து 1/2 கப் எடுத்துக்கோங்க. ஸோ அதை வந்து நல்லா கழுவிட்டு வச்சிருக்கேன். இந்த குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் போல் இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன். நீங்கள் அதை கட் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய். இதை முதல்ல நம்ம வந்து வறுத்துக்கலாம். இந்த கழுவி வச்சிருக்கிற அரிசியும் பருப்பையும் இதோட சேர்த்துறேன். இந்த அரிசியும் பருப்பையும் முதல்ல கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இந்த நேரத்தில் பொங்கலுக்கு தேவையான உப்பையும் நம்ம இதில் போட்டுடலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்ம 1 கப் எடுத்துருக்கோம் அரிசி. அதுக்கு வந்து 5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு தண்ணி வந்து எப்பவும் விட நம்ம வந்து கொஞ்சம் கூட தான் வைக்கணும். அப்போ தான் வந்து பொங்கல் வந்து கலர்வாக இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து குக்கர் வந்து வெயிட் போட்டு 2 விசில்ஸ்க்கு வச்சிடலாம். நான் இந்த பேனில் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். முதல்ல முந்திரி பருப்பை வந்து முதல்ல வறுத்துக்கலாம். கொஞ்சம் சவுண்ட் வச்சு நம்ம முந்திரி பருப்பு முதல்ல தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் போல் மிளகும் சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் போட்டுருங்க. இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். வாசனைக்கு கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ மிளகு வந்து இப்படி முழுசாக போட்டால் வேண்டான்னு நினைக்கிறவங்க மிளகு தூள் கூட போட்டுக்கலாம். மிளகு சீரகம் தூள் போட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து அதை எடுத்து வைக்க மாட்டாங்க. அதை அப்படியே விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஸோ நம்ம இதை வந்து தாளிச்சாச்சு. இப்போ வந்து குக்கரை திறந்து அதில் சேர்க்க வேண்டியது தான். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நல்லா குழைவாக இருக்குது பாருங்க. இவ்வளோ வாட்டரியாக இருக்கிறது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் இறுகிடும். ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஆறுன தண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த நேரத்தில் முந்திரி பருப்பு போட்டுருவோம். நான் வந்து கொஞ்சம் போல் பெப்பர் தூளும் போடுறேன். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சுவையான பொங்கல் வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தேங்க்யூ.